வணக்கம், வெல்கம் பேக் டு svcuisine. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு குட் ஈவினிங். அண்ட் இன்னைக்கு நான் என்ன வீடியோவோட வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இதை நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரி நம்மளும் போடுவோமே, இருந்தாலும் இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் திங் இல்லையா நம்ம போடுறது. ஸோ அதனால் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நானும் பண்ணுறேன், என்னுடைய வீடியோவும் நீங்கள் எல்லாம் பார்த்து தான் ஆகணும். ஸோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த ஃப்ரிட்ஜ் டூர். என்னடா இப்படி சப்பானி மாதிரி உட்காந்துருக்கனே அப்படின்னு பார்க்குறீங்களா? நின்றுட்டு காட்ட முடியலைங்க, அதனால தான் உட்காந்துட்ருக்கேன். ஸோ வாங்க இப்போ நம்மளுடைய ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிடலாம். அண்ட் ஒன் மோர் திங், ஃப்ரிட்ஜை நான் க்ளீன் பண்ணல, எதுவுமே பண்ணல. என் ஃப்ரிட்ஜு எப்படி இருக்கோ அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். தயவு செஞ்சு யாரும் பயந்துடாதீங்க. 18 வயசு கீழே இருக்கவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் அண்ட் வயசானவங்க இந்த ஃப்ரிட்ஜ் டூரை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்டு ஃப்ரிட்ஜு டூரை நம்ம கடகடன்னு சொல்லி முடிச்சுருவோம். ஏன்னா ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜை திறந்து வச்சுட்டு இருந்தால் கரண்ட் வேஸ்ட் ஆகும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜு. கன்றாவியாக இருக்குல்ல? ஸோ வாங்க என்னென்ன இருக்குன்றதை நம்ம அப்படியே கீழேருந்து மேலே பார்த்துட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ட்ராயருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் பேக் வச்சுருக்கேன். கடைக்கெல்லாம் போனோன்னா டக்குன்னு இந்த ட்ராயர் அப்படியே பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன். அண்ட் இது முட்டை ட்ரே. இது வாங்கினே தவிர நாங்கள் இதை யூஸ் பண்ணுறது கிடையாது. முட்டையை வாங்கி ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய முட்டை ஷெல்ஃபில் அடுக்கிட்டு மீதி ஒரு பாத்திரத்தில் போட்டு இங்கே டபுக்குன்னு தள்ளிட்டு போயிடுவேன். ஸோ அவ்வளோதான், இந்த கீழ் போர்ஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபுல்லாக சிரப்பு, அதுக்கப்புறம் சாஸு இதுதான் வச்சுருக்கேன். இது வினிகர், இது ரோஸ் சிரப்பு, ரோஸ் மில்க்கு, அதுக்கப்புறம் நல்ல ஒரு ரோஸ் லஸ்ஸிலாம் குடிக்கணும். சமைக்கலாம், சாப்பிடலாம், வறுக்கலாம், பொரிக்கலாம், அவிக்கலாம் அப்படின்னா இப்போ சிரப் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அண்ட் இது நன்னாரி சர்பத்து. இது சம்மரில் தாங்க யூஸ் ஆகும். வாங்கி இவ்வளோ தான் தீர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் இது டொமேட்டோ கெச்சப்பு. ஆக்சுவலி பால் பாட்டிலு. அந்த பால் பாட்டிலில் இந்த சாஸை ஊற்றி வச்சிருவோம். இது ரெட் சில்லி சாஸு. எப்போயாச்சும் ஏதாச்சும் சாண்ட்விட்ஜ் இல்லை ஏதாச்சும் செய்யும் போது தாங்க இது எடுப்பேன். அப்படியே இந்த பக்கம் மேலே வந்தீங்கன்னா, இது கொஞ்சம் பூ சாமிக்கு வச்சுட்டு மீதி பேலன்ஸ் பூ இங்கே டோரில் கவரில் போட்டு வச்சுருக்கேன். அண்ட் இது கொத்தமல்லி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது மெடிசன் டோருன்னு ஆக்சுவலி சொல்கிறாங்க. பட் எங்கள் வீட்டில் இருக்க மெடிசனை கொஞ்சம் நீங்களே பாருங்களேன். எப்போயாச்சும் ஹோட்டலில் ஃபுட்டு ஏதாச்சும் ஆர்டர் பண்ணும்போது அவங்க கொடுப்பாங்க இல்லையா, அந்த கெச்சப்பு, சில்லி சாஸு, அதுக்கப்புறம் கவரு, மேகி மசாலா பேக்கெட்டு, அதுக்கப்புறம் தின்னுட்டு மிச்சம் வச்சுருக்கக்கூடிய மேகி. இதுக்கு மேலே எந்திரிச்சு நினைக்கிறேன், இதுக்கு மேலே ஹைட் ஏற்றலை. இதுக்கு மேலே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்லி. இது கிளாஸ் பாட்டிலு சில்லி, அதுக்கப்புறம் இஞ்சி. அதை வாங்கிட்டு கழுவி இதுள்ளே போட்டு வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் சில்லி அண்ட் இஞ்சி போட்டு வைக்கிறதால அது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே ஒரு முக்கியமான விஷயம் இது தான். உங்களுக்கு ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ண உடனே நல்லா ஸ்மெல்லு அடிக்குது சில பேர். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு பாதி லெமனை கட் பண்ணி ஏதாச்சும் ஒரு மூலையில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையும் இந்த லெமன் இஷ்டக்கும். அப்படி இது இல்லைன்னா பேக்கிங் சோடாவை கூட அந்த மாதிரி ஒரு குட்டி பவுலில் போட்டு ஒரு மூலையில் எங்கேயாச்சும் தள்ளி விட்டிங்கன்னா அந்த பேட் ஸ்மெல் ஃபுல்லாத்தையும் அந்த பேக்கிங் சோடா எடுத்துக்கும். பட் நான் லெமன் என்கிட்ட இருக்கிறதால நான் லெமனை கட் பண்ணி வச்சு இது வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் மேலே ஆகுது. என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. பட் இது மாதக்கணக்கில் இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எல்லா ஸ்மெல்லையும் பேட் ஸ்மெல்லையுமே இழுத்துரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தபடியாக இந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கருப்பட்டி, அப்புறமா சுக்கு, அண்ட் அதுக்குள்ளே ஒரு பாக்ஸு. அதில் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு அண்ட் சுக்கு பொடி. இதுக்குள்ளே இது எல்லாத்தையும் வச்சுருக்கேன். டக்குன்னு காலைல ஒரு கருப்பட்டியை கொதிக்க வச்சு தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டைஜஷன் நல்லா எடுக்கும். இது சுக்கு கருப்பட்டி. நான் உங்களுக்கு இதை வச்சு ஒரு டீடாக்ஸிங் ட்ரிங்க் பண்ணுவேன். அது எப்படிங்கிறத உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மில்க் மேட் யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்துச்சு. அதை இந்த மாதிரி ஒரு குட்டி டப்பாவில் போட்டு ஊற்றி வச்சுருக்கேன். இது லைக் நான் எதுக்கு யூஸ் பண்ணேன்னா, இதோடைய ரெசிபி ஒன்று அடுத்த வீடியோவில் வரும் உங்களுக்கு. அண்ட் பாயாசம் அதுக்கெலாம் கூட இதை யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன விலை தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டர். இது வந்து ஊத்துக்குழி வெண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒயிட் பட்டரு. இதில் வந்து சால்ட்டே இருக்காது. அதுக்கு கீழே நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ரெகுலர் பட்டர், அதுவுமே அன்சால்ட்டட் தான். நெக்ஸ்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாதாமும் அதுக்கப்புறம் முந்திரியும் போட்டு வச்சுருப்பேன். தீந்துருச்சு, வாங்கி கொட்டணும். ஸோ அது இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இங்கே ஒரு ஈனோ இருக்குது. இது எப்போ எந்த மாதம் வாங்கினதுனே தெரிலங்க. ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே கிடக்கு. இது எதுக்கு வச்சுருக்கேன்னு எனக்கும் தெரியல இது வரைக்கும். ஆனால் ஒரு ஈனோ இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா மேலே வந்து முட்டை ட்ரே. அதில் வந்து முட்டை தான் இருக்கும், வேறு எதுவும் இல்லை. இந்த பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் காய்கறிலாம் வாங்கும் போது அந்த காய்கறி கடைக்கார அண்ணன் வந்து தெரியாமல் என் பைக்குள்ளே போட்டார். நானும் அதை தெரியாமல் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். சரி என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இந்த பாவக்காவை அப்படியே வச்சுருக்கேன். அதுதான் இந்த பாவக்காவுடைய ஃப்ளாஷ்பேக்கு. ஸோ அடுத்தது அப்படியே மேலே இந்த பக்கம் வந்துடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து கோகனட்டு. இதை பற்றி ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். தேங்காய் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே வைக்காதீங்க. இந்த மாதிரி துருவிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி போட்டு மூடி ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். கெட்டு போகாது, லைக் ஒரு மாதிரிலாம் ஆகாது. அரைக்கும் போது லைட்டாக சுடுதண்ணி மட்டும் விட்டு அரைச்சிக்கலாம். இல்லை முன்னாடியே கொஞ்ச நேரம் எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இது ஒன்றுமே ஆகாது, அப்படியே நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்பளம்ங்க. இது ஃப்ரீசரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாமல் நமுத்து போகாமல் இருக்கும். தேவையானதை வந்து எடுத்து உள்ளே கிச்சனில் பாக்ஸில் வச்சுருக்கேன். மீதி இருக்கும்ல அதை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃப்ரீசரில் வந்து அவ்வளோதான். வேறு இதை தவிர்த்து நான் இதில் என்ன வைப்பேன், இந்த ஐஸ் கட்டிலாம் வந்து நாங்கள் வச்சு சாப்பிடவே மாட்டோம். லைக் ஏதாச்சும் ஒரு ட்ரிங்க்கு இல்லை ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னா வீடியோக்காக அந்த பர்பஸ்க்காக மட்டுமே இதில் ஐஸ் கட்டி வந்து நான் வச்சு எடுப்பேன். மற்றபடி இந்த ஐஸ் க்யூப் வந்து நான் வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். இதை தவிர வேறு இதில் என்ன வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போயாச்சும் ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கி மேரினேஷன் பண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா பேலன்ஸை தூக்கி இங்கே வைப்போம். அவ்வளோதான். இது வேறு எதுவுமே யூஸ் ஆகாது இது. ஸோ ஃபஸ்ட்டு இது உள்ள என்ன இருக்குது, இது வந்து ஆக்சுவலி மில்க் ஜோன் அப்படின்னு போட்டிருக்காங்கங்க. ஆனால் நாங்கள் மில்க்கை தவிர மற்ற இது எல்லாத்தையுமே இது உள்ளே வைப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணால் இது உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் பார்ஸ், சாக்லேட் காம்பவுண்ட் பாரு. இது வந்து மில்க் காம்பவுண்டு. இது வந்து ரெசிபிக்கெலாம் நான் வந்து எடுத்து யூஸ் பண்ணுவேன். இதை வச்சு நிறைய ரெசிபி கூட ட்ரை பண்ணியிருக்கேன். ரியலாகவே நல்லா ஒர்க் இருக்குது. இது அந்த மில்க் மேட்லாம் வச்சு ஒரு ரெசிபி வந்து செஞ்சு வீடியோ பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் மேபி ப்ராபபிளி அந்த வீடியோ தான் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனா அதுக்கு அடுத்த வீடியோவில் அது கண்டிப்பாக வந்துடும். ஸோ இதில் வந்து மில்க் காம்பவுண்ட் பார் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அமுல் சாக்லேட்டு. இது வந்து ஆக்சுவலி கிஃப்ட் வந்தது. இது கிஃப்டாக வந்த சாக்லேட்டு. இது வந்து ஆரஞ்சு பீல் உடையது. எல்லாத்தையும் சாப்பிட்டு இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. ஸோ இது இருக்குது இதுக்குள்ளே. அவ்வளோதான். இந்த இதில் வேறு எதுவுமே இல்லை, காலி. ஸோ இப்போ அப்படியே அதுக்கு அடுத்து கீழே போயிடலாம். நெக்ஸ்ட்டு இது உள்ள என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கருவேப்பிலை. இந்த மாதிரி கொஞ்சம் ஹோல்ஸாக இருக்க பாக்ஸில் போட்டு நிறைய கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருவேன். அது வந்து காஞ்ச பிறகு கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருக்கு. ஸோ இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப நாள் ஆனாலுமே கெட்டு போகாது, காஞ்சி போகும். காஞ்சி போனது கூட சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. ஸோ இது ஒன்று. அண்ட் இது வந்து கர்டு யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்குது, அதை வந்து இதுக்குள்ளே போட்டு இப்படி வச்சுருக்கோம். அடுத்தது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சேன். அந்த மாவு வந்து காலி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இருந்த அந்த பூரணம் வந்து மீந்துருச்சு. ஸோ அதனால் இது வந்து தூக்கி வச்சுருக்கேன். நேற்று தான் வந்து விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு மறுநாள் தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நாளைக்கா வந்து இதை வச்சு ஒப்பட் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது கூட கொஞ்சம் பருப்புலாம் போட்டு ஒப்பட் பண்ணி இதுக்கு வந்து காலி பண்ணிடணும் நாளைக்கா. ஸோ இது இருக்குது இந்த பாக்ஸ்குள்ளே. இதுக்குள்ளே வந்து தோசை மாவு இருக்குது. ஆக்சுவலி தீந்துருச்சு. இந்த இது ஃபுல்லாகவே தோசை மாவு தாங்க வச்சுருப்பேன். அது வந்து காலி, இன்றைக்கி தான் அரைக்கணும். ஸோ இது வந்து தோசை மாவு தீர போகுது. இது இன்னும் ஒரு பாதிக்கும் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து இதில் பார்த்திங்கன்னா நேற்று ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த இஞ்சி, லெமன், அதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகா, அதை வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஒரு பாக்ஸில் மாற்றி வைக்கணும்.
இஞ்சி கூட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃபுல்லாக ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டியாக அந்த சாப்பரில் போட்டு கட் பண்ணி ஒரு ஹேர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் தூக்கி வச்சுருவேன். ஆர் இங்கேயே கூட வைப்பேன். அதை வந்து வேணும்னும் போது ஒரு ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா வந்து அடை மாவு இருக்குங்க. இது வந்து அடை தோசைக்கான மாவு. ஸோ இது அடை மாவு இருக்குது. எங்கள் அக்கா எனக்கு இதை அரைச்சி கொடுத்து விட்டாங்க. அது வந்து இதுக்குள்ளே இருக்குது. அது அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து அவரைக்காய் இருக்குது. அண்ட் இதில் வந்து வாழைக்காய் இருக்குது. இது வந்து டொமேட்டோக்காகவே வச்சுருக்க பேஷன் தான். இருந்தாலும் அடிக்கடிக்கு இந்த மாதிரி ஒரு காய் அதில் எட்டி பார்க்கும். ஸோ இப்போ வந்து வாழைக்காய் இருக்குது, நம்ம மாற்றி வச்சிடலாம். இதில் வந்து கீரை தான் வைப்பேன். இப்போ வந்து கீரை காலி, அதனால் இது வந்து எம்டியாக இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே நேற்று விநாயகருக்காக செஞ்ச ஒரு அவுல் ஸ்வீட்டு. அது வந்து கொஞ்சம் மீந்துருச்சு, அதனால் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். கண்டிப்பாக வேஸ்ட் பண்ண மாட்டோம், கண்டிப்பாக காலி பண்ணுறோம். இன்றைக்கும் நாளைக்கும் அதை சாப்பிட்டு காலி பண்ணுறோம். நெக்ஸ்ட் இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் வெஜிடேபிள்ஸ். ஆக்சுவலி வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டு நான் உருளைக்கிழங்கு வந்து ரேராக எப்போயாச்சும் தான் வாங்குவேன். ஸோ அதனால் இந்த தடவையும் ஒரு 4 உருளைக்கிழங்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அதனால் அதை அதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். பஜ்ஜி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய், உருளைக்கிழங்கு அண்ட் இந்த மிளகா, பஜ்ஜி மிளகா. ஸோ இதெல்லாத்தையும் வச்சு பஜ்ஜி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் கேரட் அண்ட் பீன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு முருங்கைக்காய் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சா காஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு கத்திரிக்காய் அண்ட் முருங்கைக்காய் அதை வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் வெண்டைக்காய், அவ்வளோதான். இதுதான் வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள்ஸை வந்து நான் மோஸ்ட்லி வந்து கொஞ்சமாக தான் வாங்குவேன். தேவை ஒரு 3 நாள் இல்லை 2 நாள் 3 நாள் அப்படிக்கு மட்டும்தான் வாங்குவேன். வாங்கி அதை இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டு உடனே காலி பண்ணிவிட்டு அகெயின் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்குவேன். பல்காக வாங்கிட்டு வந்து நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைக் இப்போ பாப்பா நான் எல்லாருமே எடுத்து சாப்பிடுவோம். காய் வந்து சமைச்சி சுட சுட சாப்பிட்ருவோம். அதனால் எங்களுக்கு எதுவும் தெரியாது. பழம் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட எங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி கூலிங்காக ஏதாச்சும் சாப்பிட எனக்கு வந்து பிடிக்காது. சம்டைம் சம்மரில் வெயிலில் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தால் மேபி சாப்பிடலாம் ஜில்லுன்ட்டு. ஐஸ்கிரீம் பிடிக்கும், அது வேறு கதை. பட் மற்றபடி ஃப்ரிட்ஜிலலாம் எதுவுமே கோல்டாக வச்சு சாப்பிட எனக்கு பிடிக்காது. அண்ட் வித்திக்ஷாக்குமே அப்படி தான், கோல்டாக எதுவுமே சாப்பிட பிடிக்காது. ஹாட்டாக என்ன கொடுத்தாலும் நாங்கள் 2 பேருமே சாப்பிட்ருவோம். அண்ட் ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணி கூட வச்சு நாங்கள் குடிக்க மாட்டோம் யாருமே. நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வச்சுருக்கேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தாங்க நான் ஃப்ரூட்ஸ் வந்து வைப்பேன். சம்டைம்ஸ் வந்து அதில் வந்து இதெல்லாம் தூக்கி போட்டு போயிடுவாங்க போகிற போக்கில் வீட்டில் இருக்கவங்க யாராவதும். சானிடைசர் பாட்டிலு, ஃபெவிக்கலு, பர்ஃப்யூமு அண்டு கேண்டில் இதெல்லாத்தையும் போட்டு வச்சுருவாங்க. பட் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரூட் பேஸ்கெட்டு. விநாயகர் சதுர்த்தி பழத்தை எல்லாத்தையும் நேற்றே தின்னு அழிச்சிட்டாங்க எங்கள் ஃபேமிலி. பேலன்ஸ் சாம்பளமும் வாழைப்பழமும் தான். இதுதான் எனக்கான மிச்சம். இது என்னுடைய பிளானரு. அதுக்கப்புறம் ஒரு ரூம் ஸ்ப்ரே அண்டு ஸ்டெப்லைசரு, அப்புறம் வந்து ஒரு ப்ரஷ்ஷு அண்ட் இது பாக்கெட்ஸ்குள்ளெல்லாம் வந்து எதுவுமே இருக்காது, எப்போவுமே எம்டியாக தான் இருக்கும். இது வந்து டஸ்டிங் ப்ரஷ்ஷு, அதனால் அதை மட்டும் இங்கே எப்போவுமே ஞாபகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது வந்து வித்திக்ஷாவோட ஜாமெட்ரி பாக்ஸு. எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் வச்சுருக்கோம். அவள் இன்னும் ஸ்கூலுக்கே போகல, பட் ஜாமெட்ரி பாக்ஸ். ஃப்ரிட்ஜ் டூர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ 15 ரூபாய்க்கு வாங்கின மாவு பாக்கெட்டு 2 ரூபாய்க்கு வாங்கின கருவேப்பிலை. இந்த டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டிங்குன்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து சேரும். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வேறு வீடியோ, நல்ல வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கான புது புது வீடியோஸோடு நான் வந்துகிட்டே இருக்கேன். டாடா பாய்.